ஒரு அமைதியான மதிய நேரத்தில் நான் பள்ளியில் உட்கார்ந்திருந்தேன். திடீரென்று என் வயிறு குர் குர் என்று சத்தம் செய்தது. நான் சிரித்துக் கொண்டேன். அப்போது நான் நினைத்தேன், என் வயிறு ஏன் குரல் விடுகிறது? நான் குழந்தைகளுக்கு மெதுவாக சொல்லத் தொடங்குகிறேன். நம் வயிறு ஒரு சிறிய சமையலறை மாதிரி வேலை செய்கிறது. நாம் சாப்பிடும் உணவை அது நசுக்கி கலக்கி ஜீரணம் செய்கிறது. சில நேரங்களில் வயிறு காலியாக இருக்கும். அப்போது உள்ளே காற்றும் நீரும் நகரும். வயிறு தசைகள் மெதுவாக சுருங்கி விரியும். அதுதான் குர் என்று சத்தமாக கேட்கிறது. அது நம்மை பயமுறுத்துவதற்கல்ல, அது ஒரு சின்ன நினைவூட்டல், எனக்கு பசி என்று. அதனால் வயிறு குரல் விடுவது ஒரு நல்ல விஷயம். அது நம் உடல் வேலை செய்கிறது என்பதற்கான சின்ன சத்தம்தான். அடுத்த முறை வயிறு குரல் விட்டால் நான் சிரித்துக்கொண்டு என் உடல் என்னிடம் பேசுகிறது என்று நினைப்பேன். Subscribe to Peekaboo Tamil. நான் இன்று ஒரு சிறிய ரகசியத்தை உங்களுடன் பகிரப் போகிறேன். நாம் கைமணியில் விரலை வைத்தால் துட் துட் என்று ஏதோ தட்டுவது போல உணர்கிறோம் அல்லவா? அதுதான் நமது தொகை. என் உடலுக்குள் ஒரு அதிசயமான பம்ப் இருக்கிறது. அதற்கு பெயர் இதயம். அது ஓய்வில்லாமல் வேலை செய்கிறது. ஒவ்வொரு நொடியும் அது இரத்தத்தை உடலின் எல்லா பகுதிகளுக்கும் அனுப்புகிறது. இதயம் ஒவ்வொரு முறையும் சுருங்கி இரத்தத்தை தள்ளும்போது அந்த இரத்தம் குழாய்கள் போல இருக்கும் நரம்புகளின் வழியாக பாய்கிறது. அந்த தள்ளுமலைதான் நம் கையில் துடிப்பாக உணரப்படுகிறது. நான் ஓடும்போது அல்லது விளையாடும் போது என் உடலுக்கு அதிக சக்தி தேவைப்படும். அதனால் இதயம் இன்னும் வேகமாக வேலை செய்கிறது. அதனால் தொகையும் வேகமாக துடிக்கிறது. நான் அமைதியாக அமர்ந்தால் இதயம் மெதுவாக துடிக்கும், தொகையும் மெதுவாக இருக்கும். அதனால்தான் தொகை துடிக்கிறது. அது என் இதயம் வேலை செய்கிறது என்பதற்கான சின்னம். நம் இதயம் நமக்காக நாள் முழுவதும் உழைக்கும் ஒரு சிறிய வீரன்தான். Peekaboo Tamilக்கு subscribe பண்ணுங்க.